ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ நான் ஆன்லைனில் வாங்கின ஹெலிகாப்டரை வந்து இப்போ எப்படி ஆன் பண்ணுறதுன்றத பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். ரிமோட் கண்ட்ரோலர் இப்படி ஆன் பண்ணணும். இது ஹெலிகாப்டர் வந்து கீழே பட்டன் இருக்கும், மைக்ரோ சிப்பு. இது ஆன் பண்ணால் ஆன் ஆகும். பாருங்கள், ஆன் ஆனோடனே ஹெலிகாப்டர் வந்து சுற்ற ஆரம்பிக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சுற்றுன்னு. இது ரிமோட் கண்ட்ரோலர் ஆன் ஆஃப் சுவிட்சு. நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம், ஆன் பண்ணிக்கலாம். இங்கே வந்து அப்புன்னு இருக்கா. ஒர்க்கிங் கண்டிஷனை வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். எனக்கு இது பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருந்தா நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் நீங்களும் ஆர்டர் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.